தேவி, இந்த ஏழையை தேடி வந்திருக்கியா? என்னது, என்ன வர வேணுமா? என் புருஷனுக்கு 100 ஆயுசு கொடுக்கணுமா? அடுத்த ஜென்மத்திலையும் அவர் தான் எனக்கு புருஷனா இருக்கணும். இந்த ஜென்மம் உனக்கு பத்தாதா? அடுத்த ஜென்மத்திலேயே வந்து என் உயிரை எடுக்கணுமா? ஏ காயு, வேமா எந்திரிமா. பூமியெல்லாம் குலுங்குது, வீடெல்லாம் ஆடுது. ஏதோ பூகம்பம் நினைக்கிறேன். வேமா எந்திரி. பேசாம இருங்க. இது என்ன நம்ம வீடா? வாடகை வீடு தானே, இடிஞ்சா இடிஞ்சிட்டு போட்டோம். உன் பேர் என்ன? சொல்லும் முதலியா இழிக்கிற?